இன்றைக்கு சுவையான கோழி சாதம் எப்படி செய்யணும்னு பார்த்துக்கொள்வோம். அளவளவாக பச்சை மிளகா வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கொண்டாச்சு. அதோட இறைச்சி இருக்குதானே, அது கோழி இறைச்சியை, அது பிராய்லர் கோழின்னா நல்லா இருக்கும். அதனால தான் கொஞ்சம் ஓரளவு கரைஞ்சி வரும். ஓகே, பாருங்கள், நான் வெட்டுறத பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க, அளவளவாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ அதே இறைச்சி வெட்டுற வேப்பில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டோம். தண்ணி வச்சுட்டு அதோட புளியை கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவு புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வெட்டி எடுத்த இறைச்சிகளை உப்பை போட்டு கிண்டுங்க. அப்போ தான் இறைச்சியில் கொஞ்சம் உப்பு ஊறும். அதோட தூளையை மிக்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் தூளும் உப்பும் இறைச்சியில் கொஞ்சம் ஊறி இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் வெட்டி எடுத்த பச்சை மிளகா வெங்காயத்தை அதுக்கு மேலே கொஞ்சத்தை போடுங்க. அதே கேப்பில் பச்சரிசி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் கரைஞ்சி வரும். அதை கழுவி எடுத்தாச்சு பச்சை அரிசியை. உங்களுக்கு தேவையான தேங்காய் பால் விடலாம், தேவையில்லாட்டி விடவும் தேவையில்லை. தேங்காய் பால் விட்டால் ஒரு இனிப்பு தன்மையாக இருக்கும். உள்ளியில் குத்தி ஓரளவு அரிசி அவிஞ்சு கொண்டு வந்துட்டு அந்த நேரமாக பார்த்து நீங்கள் உப்பு போட்டு கலந்த இறைச்சியை போட்டு கிண்டுங்க. அதோட உங்களுக்கு தூள் தேவையில்லாட்டி தூள் கூட தேவைன்னா அடிஷனலாக ஆட் பண்ணலாம். பாலையும் விட்டுக்கொள்ளுங்க. அதோட இதெல்லாம் அவிச்சு ஒரு இறக்குற கட்டத்தில் ரசமுசு இருக்குது தானே, ரசமுசு பேக்கெட்டை போடுங்க. நன்றி பிராஸ். நான்